ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஃபேரிஸ் ஹோம் ஃபுட். டீக்கே நல்ல ஒரு ஸ்நாக்ஸ் எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துருக்க மாட்டீங்க. இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சூடான சாதத்துலேயும் செய்யலாம், குழஞ்சி போன சாதத்துலேயும் செய்யலாம், மீந்து போன சாதத்துலேயும் இந்த மாதிரி சூப்பரான ஸ்நாக்ஸ் செய்யலாம். வீட்டுக்கு திடீர்னு ஈவினிங் டைமில் கெஸ்ட்டு வந்தாலும் டக்குன்னு வீட்டில் இருக்கிற ரைஸ் வச்சு இந்த மாதிரி உடனே டேஸ்டியான ஒரு ஸ்நாக்ஸ் செய்யலாம். வாங்க இந்த டேஸ்டியான டீ ஸ்நாக்ஸ் எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ. ஒரு பவுல் வச்சுக்கோங்க. சூடான சாதம் இல்லை குழஞ்ச சாதம், பழைய சாதம் எதுனாலும் ஒரு கப் போட்டுக்கோங்க. 2 முட்டை இருந்தால் போதும். 2 முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயமாக இருந்ததுன்னா பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அடுத்து கொஞ்சமாக கருவேப்பிலை, காரத்துக்காக 3 பச்சை மிளகாவாக பொடியாக நறுக்கி போட்டுக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் வெறும் மிளகாய் தூள், கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்புலாம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற இந்த சாதம் முட்டையை போட்டுடலாம். மிக்ஸி ஜாரில் போட்டுட்டு ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க. பல்ஸ் மோடில் 2 வாட்டி ஆன் பண்ணி ஆஃப் பண்ணுங்க போதும். ரொம்பவும் அரைக்க வேண்டாம், நல்லா இருக்காது. இப்போது பல்ஸ் மோடில் நான் ஒரே ஒரு வாட்டி அரைச்சிட்டு வந்துடுறேன். பல்ஸ் மோடில் அரைச்சிட்டு வந்த சாதம் முட்டை கலவையை ஒரு பவுலில் போட்டுக்கோங்க. இப்போ பவுலில் ஊற்றிட்டு 4 டீஸ்பூன் கடலை மாவை போட்டுக்கோங்க. ரொம்பவும் தண்ணியாக இருந்ததுன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா கடலை மாவு போட்டுக்கலாம். நான் இப்போ 4 டீஸ்பூன் போட்டிருக்கேன். ரொம்பவும் தண்ணி ஆக்கிடாதீங்க. 4 டீஸ்பூன் போட்டிங்கன்னா கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். ரொம்பவும் கட்டியாக இருந்தாலும் கல் மாதிரி இருக்கும். ரொம்பவும் தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. ஒரு பக்கோடா போடுற அளவுக்கு நமக்கு மாவு பதமாக இருந்தால் போதும். பாருங்கள், நல்லா கடலை மாவும் போட்டு நல்லா கலக்கி விட்டாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ வாங்க ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் சூடானதும் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடானதும் அடுப்பு சிம்மில் வச்சுருங்க. வச்சுட்டு இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற மாவை 1 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பக்கோடா மாதிரி போட்டுக்கோங்க. நீங்கள் கையில் போட்டாலும் உங்கள் விருப்பம்தான். ஸ்பூனில் போடலாலும் போட்டுக்கலாம். ஸ்பூனில் போட முடியலன்னா நீங்கள் கையில் கூட போட்டுக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு டீஸ்பூனில் எடுத்து பக்கோடா மாதிரி போட்டுக்கோங்க. பாருங்கள், எல்லாமே போட்டாச்சு. இப்போ 2 மினிட்ஸ் இதை டிஸ்டர்ப் எதுவும் பண்ணாதீங்க, அப்படியே இருக்கட்டும். 2 மினிட்ஸ் கழித்து திருப்பி விட்டுக்கலாம். இடையில திருப்பி விட்டுக்கோங்க. ரொம்பவும் ஹை ஸ்பீடில் வச்சிடாதீங்க. எண்ணெய் ஊற்றுனதும் ஹை ஸ்பீடில் வச்சுட்டு எண்ணெய் நல்லா சூடானது லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. இல்லைனா மேலே தீஞ்சிடும், உள்ளே மாவு மாதிரி இருக்கும், வேகாது. அதனால் அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. அதனால் ஈவனாக வேகிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நல்லா புரிஞ்சதும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், இப்போ 2 பக்கமும் நல்லா செவந்து இருக்குது. நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தான் இந்த மாதிரி மேலேயும் மொறுமொறுன்னு இருக்கும், உள்ளேயும் நல்லா வெந்திருக்கும். நீங்கள் ஹை ஸ்பீடில் வச்சிங்கன்னா மேலே தீஞ்சிரும், உள்ளே மாவு மாதிரி இருக்கும். இப்போ எல்லாத்தையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். எண்ணெயை நல்லா வடிச்சிருங்க. வடித்து எடுத்துகிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. பாருங்கள், எல்லாமே வடித்து எடுத்தாச்சு. சூப்பரான டேஸ்டியான ஈவினிங் டீ ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. இது ரொம்பவும் நல்லா சூப்பராக இருக்குங்க. திடீர்னு கெஸ்ட்டு வந்தாலும் கவலைப்படாமல் வீட்டில் இருக்கிற சாதத்துலேயே பண்ணிடலாம். சூப்பராக இருக்கும். பழைய சாதம் இருந்தாலும் சரி, குழஞ்சி போன சாதம் இருந்தாலும் சரி, கவலைப்படாதீங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பை.